இருந்தாலும் நீங்க ஆண்டவருடைய சமூகத்திற்கு வாருங்கள். இப்படியே வந்துட்டு வந்துட்டு சாப்பிட்டு பலியிட்டே போயிட்டு இருந்தா அந்த அண்ணாளுக்கு குழந்தை கிடைச்சிருமா? கிடைச்சிருக்காதா? கிடைக்கவே கிடைச்சிருக்காது. சும்மா வர்றது, ஜெபம் பண்றது, சோத்திரம் பண்றது, வேதத்தை கேட்கறது, அப்படியே போயிட்டே இருந்திருக்கலாம். வருஷ கணக்கில் சாக்கு வரைக்கும் குழந்தை இருக்காது. உள்ள இறங்கணும். அல்லேலூயா. உள்ள இறங்கி ஆண்டவர் பாதத்துல விழ வேண்டும். கண்ணீர் அளவு, நதி அளவு கண்ணீர் விட வேண்டும். நம்முடைய மனம் திரும்பாத புருஷனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக நாம் என்ன செய்யணும்? கண்ணீர் விட வேண்டும். நீண்ட நாட்களாக ஆகாத, நடக்காத அற்புதத்துக்காக, அதிசயத்துக்காக நாம் என்ன செய்யணும்? கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணும் போது நிச்சயமாக நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்ம புத்தியுள்ள ஸ்திரியா, புத்தியுள்ள ஸ்திரீங்களா? ஆகவே நம்ம ஒரு புத்தியுள்ள ஸ்திரியா இருந்ததுனால தன்னுடைய அவமானப்படுத்தினதான 2வது சம்சாரத்தை என்ன செய்யல? சாரால போல துரத்தி விடல. அதற்காக மாறாக என்ன செய்தாங்க? ஆண்டவருடைய சமூகத்துல வந்து